ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவிராஜ் சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். கொடுத்து 15 டேஸ் நேற்றோடு முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி காலையிலே நம்ம வின்னர்ஸை செலக்ட் பண்ணியாச்சு. வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம சேனல் உள்ளே போய்க்கலாம். நான் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன், கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு கீழே குயில் எக் பெனிஃபிட்ஸ்னு ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் கமெண்ட் பண்ணுங்கன்னு. அதனால் அந்த வீடியோ யூஆரில் நம்ம காப்பி பண்ணிக்கலாம். நிறைய பேர் அந்த வீடியோலையும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பட் நம்ம சொன்னதை தான் செய்யணும் இல்லைங்களா? அதுக்காக இந்த வீடியோ யூஆரில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம இப்போ வீடியோ யூஆரில் காப்பி பண்ணியாச்சு. ஆப் மூலயமா தான் செலக்ட் பண்ண போகிறோன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். கமெண்ட் பிக்கர் ஆப் உள்ளே போயிட்டு என்டர் வீடியோ யூஆர்எல் கொடுத்துடலாம். இதில் நம்ம காப்பி பண்ண யூஆர்எல்ல கொடுத்தாச்சு. கீழே ஃபில்டர் கமெண்ட் பேஸ்டு ஆன் ஸ்பெசிஃபிக் டெஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. அதில் நம்ம எதை டைப் பண்ணுறோமோ அதை வச்சு தான் நம்ம வின்னர்ஸை செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ப்ரோட்டீனோட இதுவும் என்ன கொலஸ்ட்ரால் இருக்கணும் கேட்டிருந்தோம். அதை அதில் டைப் பண்ணியாச்சு. லோட் கமெண்ட்ஸ் இப்போ கொடுத்துடலாம். இப்போ கமெண்ட் எவ்வளோ பேர் கரெக்டாக கொடுத்துருக்காங்களோ அது இதில் வந்துடும். பிக் வின்னர் கேட்குது. இப்போ நம்ம பிக் வின்னரையும் கொடுத்துடலாம். இப்போ இதில் கீழே வருது பாருங்கள், வின்னர் ஈஸ் போட்டு வி வந்திருக்கு. வீயில் ஆரம்பிக்கிற பேர் தான் இது ஃபஸ்ட்டு நம்மளோட வின்னரு. கீழே நம்ம வெளிச்சம் இல்லாத இடத்துல எடுத்துட்டதால் கரெக்டாக பேர் வரல. நான் இது பின்னாடி இதை சேவ் பண்ணியிருக்கேன். நான் யார் யார் வின்னர் அப்படின்றத அந்த சேவ் லிஸ்ட்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், சேவ் வின்னர் கேட்குது இல்லைங்களா? அதில் ஓகே கொடுத்துட்டோம்னா சேவ் ஆகிடும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வின்னரை சேவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த வின்னரை செலக்ட் பண்ணோன்னா திரும்ப நம்ம பிக் வின்னர்ஸ்க்கு போகணும். இப்போ திருப்பி நம்ம பிக் வின்னரை செலக்ட் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், ரெண்டாவது வின்னர் இஸ் டி அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா? டியில் ஆரம்பிக்கிற பேர் தான் நம்மளோட செகண்ட் வின்னர். கீழே உங்களுக்கு பேர் கரெக்டாக தெரியுதான்னு தெரியல, வெளிச்சம் இல்லாத இடத்துல எடுத்துட்டதால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் திரும்ப இதை திருப்பி வேறு வீடியோனா நம்ம திரும்ப கேமரா இது பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம். பட் இதில் நம்ம திரும்ப பண்ணோம்னா இந்த வின்னர்லாம் மாறிடுவாங்க. அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்த வின்னர்ஸை தான் நம்ம கொடுக்கணுன்றதுக்காக நான் எதையுமே மாற்றலை. உங்களுக்கு சேவ் பண்ணதுலேருந்து பின்னாடி கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ நம்ம மூணாவது வின்னரை செலக்ட் பண்ணலாம். அதுக்கு திரும்ப பிக் வின்னருக்கு போயிடலாம். இப்போ நம்ம மூணாவது வின்னரையும் செலக்ட் பண்ணியாச்சு. வின்னர் ஈஸில் ஒரு ஃபோட்டோ தான் வருது. இப்போ தான் நம்ம யோசித்தோம், கிளாரிட்டி வரலன்னு, அதனால் கிட்ட காமிக்கிறேன். இந்த பாருங்கள், த நேம் இஸ் முல்லை ஜெய். இவங்க தான் நம்மளோட தேர்ட் வின்னர். யார் யார் என்ன கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் வின்னர் இதில் காமிக்கும்போது, சேவ் வின்னர்ஸை காமிக்கும்போது கண்டிப்பாக படித்து காமிக்கிறேன். இந்த இப்போ நான் சொல்கிற பேர் பின்னாடி நான் ஃபஸ்ட் ப்ரைஸ்லேருந்து சொல்லிட்டு வர பேர் எல்லாருமே நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களோட அட்ரஸ் அனுப்புங்க. நான் அந்த அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அடுத்த வின்னரை செலக்ட் பண்ணலாம். அடுத்த வின்னரும் வின்னர் இஸ் ஃபோட்டோ தான் வருது. டீல் ஆரம்பிக்குது ஏதோ பேர், சரியாக இதில் பார்க்கும்போது நம்மளால் படிக்க முடியல. இவங்களையும் நான் அந்த சேவ் வின்னர்ஸில் காமிக்கும்போது காமிக்கிறேன். இவங்க பேரையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 4 பேரை செலக்ட் பண்ணியாச்சு. 5வது ஒரு வின்னரையும் செலக்ட் பண்ணுறோம். த வின்னர் இஸ் பி. ஆனால் நம்ம ஆல்ரெடி 4 தான் நம்ம சொல்லியிருந்தோம் கிஃப்ட்டு. ஏன் 5 பேரை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். இவங்களையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாரையுமே சேவ் பண்ணி இதில் வர வின்னர்ஸ் எல்லாருமே 1 வீக்குக்குள்ளே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிடுங்க. யாராவது ஒருத்தர் லேட் பண்ணாலும் எல்லாருக்கும் கிஃப்ட் அனுப்புறதுக்கு லேட் ஆகிடும். இப்போ நம்ம திரும்ப கமெண்ட் பிக்கர் ஆப்க்குள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறதுக்காக தான் இதை திருப்பி போட்டிருக்கேன். கமெண்ட் பிக்கர் ஆன் பண்ணிடுறேன். இந்த பாருங்கள், முதல்ல என்டர் வீடியோ யூஆர்எல் கொடுத்தோம். இப்போ சேவ்டு வின்னர்ஸில் கொடுத்துடலாம். இந்த பாருங்கள், யார் யார் பேருன்னு தெளிவாக வந்துருச்சு. த ஃபஸ்ட்டு வின்னர் VVMM, கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன கமெண்ட் கொடுத்துருக்காருன்னா, ஐஸ் இஸ் குயில் எக் பெனிஃபிட்ஸ் இஸ் வெரி யூஸ்ஃபுல், 13% ப்ரோட்டீன், HDL கொலஸ்ட்ரால் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்போ ரெண்டாவது வின்னரை பார்த்துடலாம். நேம் திலீப்ராஜ் டி. இவர் என்னோட ஹஸ்பண்டு. அவரும் கமெண்ட் கொடுத்துருந்ததால் அவரோட பேர் செகண்டாக வந்துருச்சு. நம்மளே கிவ் அவே கொடுத்துட்டு நம்மளே எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்காதுன்றதால இவரோட பேரை நம்ம ஸ்கிப் பண்ணியாச்சு. அதனால் தேர்ட் வின்னர் இப்போ செகண்ட் வின்னராக ஆயிடுறாங்க. இப்போ நம்ம செகண்ட் வின்னரை பார்த்துடலாம். நேம் முல்லை ஜெய், கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவங்க என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, ஐஸ் இஸ் குயில் பெனிஃபிட்ஸ் இஸ் வெரி யூஸ்ஃபுல் சிஸ், குயில் எக்ஸில் 13% ப்ரோட்டீன், HDL கொலஸ்ட்ரால் இருக்குது சிஸ், தேங்க்யூ ஃபார் யுவர் வேல்யூபிள் ஷேரிங் சிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தேர்ட் வின்னரை பார்த்துடலாம். தேர்ட் வின்னர் இஸ் தன்ஷிகா தேவி தியாகு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவங்க என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, ஐ சிஸ் ரியலி சூப்பர் சிஸ், யூஸ்ஃபுல் வீடியோ, நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணிட்டீங்க சிஸ், ரியலி சூப்பர் சிஸ், ப்ரோட்டீன் 13%, ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 4வது வின்னரை பார்த்துடலாம். 4வது வின்னர் நேம் இஸ் பானு வாசு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, காடை முட்டை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி மிகவும் அருமையாக எடுத்து கூறினீர்கள் சகோதரி. காடை முட்டையில் 13% புரோட்டீன் உள்ளது. காடை முட்டையில் நல்ல கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் மட்டுமே உள்ளது. நாட்டுக்கோழி முட்டையில் 11% புரோட்டீன் உள்ளது. சோடியம், பொட்டாசியம், மினரல்ஸ், மெக்னீசியம், கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. விட்டமின் ஏ, விட்டமின் பி நிறைந்தது. இரத்த சோகை உள்ளவர்கள் அதிகம் சாப்பிடலாம். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள் என்று மிகவும் அருமையாக காடை முட்டையின் நற்பலன்களையும் அதன் விலையையும் பற்றி விளக்கமாக கூறினீர்கள் சகோதரி. அருமையான பதிவு சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட சேர்த்து நம்ம ஒருத்தருக்கும் கிவ்அவே கொடுக்க போகிறோம். அவர் காடை முட்டை மட்டுமாவது எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தார். அவரோட பேரை நான் இதில் சொல்ல விரும்பலை. அவரும் சேர்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணாருன்னா அட்ரஸை அவருக்கு நான் காடை முட்டையை அனுப்பலான்னு இருக்கிறேன். நம்ம சேனலோட அடுத்த கிவ்அவே எப்போனா நம்ம 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணதுக்கு தான் இந்த கிவ்அவே கொடுத்துருக்கோம். இன்னும் 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணலை. நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதுக்காக நீங்கள் எல்லோரும் நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம சீக்கிரமாக 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.